இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த மெத்தட் வந்து ஒரு சிம்பிளஸ்ட் ஃபார்ம் ஆஃப் பரன்ங்க. இந்த பரன் வந்து எப்படி ரெடி பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஓரளவுக்கு மீடியமான சைஸ் இருக்கிற மூங்கில். அதோட நீளம் வந்து 6 அடி இருக்கணும். அது மாதிரி 4 எடுத்துக்கிட்டாங்க. அந்த மூங்கில்களை வந்து 2ஆ பொளந்துக்கிட்டாங்க. இப்போ வந்து நமக்கு வந்து 2ஆ பொளந்தபோது நமக்கு 8 பாகங்களா கிடைக்கும். பாதி பாதி மூங்கிலா. அதெல்லாம் ஒண்ணா பக்கமா இது மாரி அடுக்கிட்டு, மேலே கிராஸ்ல வந்து இன்னொரு மூங்கில் வச்சு ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் ஆணி வச்சு அடிச்சுட்டாங்க. மேலேருந்து கீழே போகிற மாதிரி அடிச்சிருக்காங்க. அப்போ தான் ஆடுகளோட காலில் குத்தாது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த இந்த பரண் மேலே வந்து ஆடுகள் படுத்திருக்கும் பொழுது புலக்கைகள் போடும். புலக்கை வந்து கீழே வந்து விழுந்துடும். அப்படி இந்த பரணை அப்படியே செட்டப் தூக்கி செவுத்தோரமாக சாய்ச்சி வச்சுட்டு அடியில் இருக்கிற புலக்கையெல்லாம் நம்ம ஈஸியாக வந்து கூட்டிக்கலாம். நீங்கள் ஒரு ஆரம்ப பனையாளராக இருந்தாலும் சரி, இல்லை ஒரு அனுபவமிக்க பனையாளராக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக இந்த மெத்தட் வந்து ட்ரை பண்ணுங்கள். லோ காஸ்ட்டில் ஒரு பரண் அப்படின்னு நினச்சிங்கன்னா இது மாதிரி வந்து ட்ரை பண்ணிக்கலாங்க. இந்த செட்டப்பை தூக்கி ஒரு கருங்கல் மேலே வச்சுருக்காங்க. ஒரு அடி ஹைட் இருக்க 2 கருங்கல் போட்டு அது மேலே வச்சுருக்காங்க. இது மாதிரி வச்சிங்கன்னா அழகாக நீங்கள் வந்து லோ காஸ்ட்டில் பரண் வந்து அமைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் பிரில்லியன்ட் ஜோக்கர் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த ஐடியா